Boss, choose the best answer. You take the blue pill. You take the red pill. ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு ஒச்சகல்ல உண்ட கல்ல பருப்பு ஃபீவர் வந்தா குடி சிறப்பு மைக்க பொடி மகன செருப்பலடி மூக்குல முக்கு பொடி மூலில எரிடனடி இன்னைக்கு நான் இப்ப வரைக்கும் சுத்தின பிறண்டா சோல மாலு உன் கூட சுத்துறதுக்கெல்லாம் முக்கவாசி வாயிட்டோலு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. நமஸ்தே தோஸ்தோஸ். சொல்லுங்க நாக்கிலே குங்குமப்பூ. அன்றைக்கி ஒரு நாள் இந்த வீடியோ என் ஃப்ரெண்டு அனுப்புனான். அதை கொஞ்சம் நீங்களும் பாருங்களேன். உன் ஃப்ரெண்டு அனுப்புனதை நான் ஏன்டா பார்க்கணுன்னு கேட்காதீங்க, கொஞ்சம் பாருங்கள். Brother, it's not a joke, brother. It's not a joke. இதை அனுப்பி ஹியூமன்ஸ்க்கெலாம் டிரான்ஸ்மிஷன் லைனில் தொட்டால் ஷாக் அடிக்குது, காக்கா கழுக்கெலாம் ஃபுல்லாக அங்கே தான் உட்காந்துருக்கு, அதுக்கெலாம் ஏன் ஷாக் அடிக்க மாட்டேதுன்னு கேட்டான். அதை தான் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கடைசியில் அதுக்கான ரீசன் உங்களுக்கு தெரியும். அது இல்லை, உண்மையான ரீசனை சொன்னேன். கொஞ்சம் சிம்பிளான வீடியோ தான். அப்போ ஆரம்பிக்கலாங்களா? ஃபஸ்ட்டு அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி சிம்பிளாக கரண்ட்டு வோல்டேஜ் ரெசிஸ்டன்ஸை பற்றி பார்க்கலாம். இதான் நம்ம எலக்ட்ரிக்கலை பற்றி போடுற ஃபஸ்ட்டு வீடியோன்றதுனால தான் பேசிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு. ஆல்ரெடி இதெல்லாம் பற்றி தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பைப் லைன் எடுத்துக்கோங்க, அதில் தண்ணி ஓடிட்டுருக்குன்னு நினச்சிக்கோங்க. இந்த தண்ணியை சார்ஜ் ஆர் எலக்ட்ரான்னு அசீவ் பண்ணிக்கோங்க. இப்போ கரண்ட்டுன்னா என்னென்னா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு சார்ஜ் மூவ் ஆகுறது தான் கரண்ட்டுன்னு சொல்லுவோம். இப்போ தண்ணி ஓடுறதுக்கு எப்படி ஒரு ப்ரெஷர் ஹெல்ப் பண்ணுமோ, அதே மாதிரி இந்த சார்ஜஸ் மூவ் ஆகுறதுக்கும் ஒரு ப்ரெஷர் ஹெல்ப் பண்ணும். அந்த ப்ரெஷரை தான் நம்ம வோல்டேஜ்னு சொல்லுவோம். இவங்க ரெண்டு பேரையும் தடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க, அதை தான் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லுவோம். If I call her, she will come, mama. What, Padma? Correct only, no? Ma. Then till I die, you won't get married. இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இதில் கரண்ட்டை வோல்டேஜ் புஷ் பண்ணுது, ரெசிஸ்டன்ஸ் அப்போஸ் பண்ணுது. இதோட ரிலேஷன் என்னென்னா, ரெசிஸ்டிவிட்டி அதிகமாக இருந்தால் கரண்ட்டு கம்மியாக இருக்கும். இப்போ பறவைங்க ஏன் சாக மாட்டேதுன்னு பார்க்கலாம். நம்ம டிரான்ஸ்மிஷன் லைன்லலாம் யூஸ் பண்ணுறது AAAC ஒயர்ஸ், அதாவது அலுமினியம் ஒயர்ஸ். அதோட ரெசிஸ்டிவிட்டி பறவைங்களோட ரெசிஸ்டிவிட்டியோட கம்மியாக இருக்கும். இங்கே கரண்ட் என்ன பண்ணோன்னா, கம்மியான ரெசிஸ்டிவிட்டியில் தான் எப்பயும் கரண்ட் போக பார்க்கும். இந்த இடத்துல பறவைங்களோட ரெசிஸ்டிவிட்டி அதிகமாக இருக்கும், ஒயரோட ரெசிஸ்டிவிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ பறவைங்க மேலே கரண்ட் ட்ராவல் ஆகாது. ஆனால் அங்கங்கே பறவைங்க செத்து கிடக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு பொட்டென்ஷியல் டிஃப்ரென்ஸ்னால் நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ மேலே ஒரு மக் எடுத்துக்கலாம், கீழே ஒரு மக் எடுத்துக்கலாம். அது ரெண்டுத்துக்கும் பைப்பை கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ மேலே உள்ளதில் ஹை ப்ரெஷர் இருக்கும், கீழே ப்ரெஷர் லோவாக இருக்கும். இப்போ மேலே தண்ணி ஊற்றுனீங்கன்னா எப்படியும் கீழே வரும். அதை அப்படியே நமக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கலாம். தண்ணியை சார்ஜ் மேலே உள்ளதை ஹை பொட்டென்ஷியல், கீழே உள்ளதை லோ பொட்டென்ஷியல்னு எடுத்துக்கலாம். இப்போ இங்கே என்ன பண்ணணுன்னா, வோல்டேஜ் சார்ஜஸை எப்போவுமே ஹை பொட்டென்ஷியல்லேருந்து லோ பொட்டென்ஷியலுக்கு எடுத்துகிட்டு வரும். சிம்பிள், இதுதான் பொட்டென்ஷியல் டிஃப்ரென்ஸ். இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற டிரான்ஸ்மிஷன் லைன்லாம் 3 ஒயர் இருக்கும். ஒன்று வந்து ஃபேஸ் ஒயர், அதில் 240 வோல்ட்ஸ் இருக்கும். இன்னொன்றுத்தில் நியூட்ரல் ஒயர், அதில் 0 வோல்ட்ஸ் இருக்கும். இன்னொன்று ஸ்ட்ரீட் லைனுக்கு சப்ளை போகிறது. இப்போ ஒரு காக்கா ஃபேஸ் லைனில் உட்காருதுன்னு வைங்க. அதோட காலை ஏன்னு எடுத்துக்கோங்க, இன்னொரு காலை பின்னு எடுத்துக்கோங்க. ரெண்டுமே 240 தான் உட்காருது. மேலே உள்ள ரீசன் படியும் ரெசிஸ்டிவிட்டி பறவைங்களுக்கு அதிகமாக இருக்கும், ஒயரில் கம்மியாக இருக்கும். ஸோ கரண்ட் குறுக்கோலியில் தான் ட்ராவல் பண்ணும். அதே இப்போ ஒரு கால் வந்து 240லையும், இது நடக்காது சும்மா சொல்கிறேன், ஒரு கால் வந்து 240லையும் இன்னொரு கால் வந்து நியூட்ரலில் இருக்குதுன்னு வைங்க. அங்கே கரண்ட் ஹை பொட்டென்ஷியல்லேருந்து லோ பொட்டென்ஷியலுக்கு தான் போக பார்க்கும், அதாவது 240லேருந்து 0 வோல்ட்ஸ். அப்போ தான் பறவைங்களுக்கு ஷாக் அடிக்கும். இது பெரும்பாலும் நடக்காது. எப்போ நடக்கும்னா, டிரான்ஸ்மிஷன் லைனுக்கு சில ப்ரோட்டோகால்ஸ்லாம் இருக்கும். அதுபடி அந்த டிரான்ஸ்மிஷன் லைனை செய்யலைன்னா இந்த மாதிரி விளைவுகள்லாம் ஏற்படும். இப்போ மனுஷங்க கை வச்சா என்ன ஆகும்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபேஸ் லைனில் பிடிச்சி தொங்கினாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஆமாம், அதுக்குன்னு போய் தொங்கி பார்த்துறாதீங்க. முக்கியமாக போய் தொங்கி இங்கி பார்த்துறாதீங்களா. எப்பா
ஆனால் அந்த ஒயரை பிடிச்சிட்டு அதே நீங்கள் கிரவுண்டில், அதாவது நம்ம தரையில் கால் வச்சிங்கன்னா அப்போ உங்களுக்கு ஷாக் அடிக்கும். ஏன்னா எர்த்தோட ரெசிஸ்டிவிட்டி ரொம்ப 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 கம்மி கம்பேரிங் டு அஸ் அந்த அலுமினியம் ஒயரையும் சேர்த்து. அப்போ கரண்ட் என்ன பண்ணணும்னு நினைக்கும்னா ஹை பொட்டென்ஷியல் லோ பொட்டென்ஷியலுக்கு போகணும்னு நினைக்கும். கரண்ட் அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம வழியாக எர்த்துக்கு போக பார்க்கும். அப்போ நமக்கு ஷாக் அடிக்கும். என்னை யாரும் அடிக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்க. நான் திருப்பி அடித்தா உங்களால் தாங்க முடியாது. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க டிரான்ஸ்மிஷன் லைன்லேயே கை வைக்கல. ஆனால் அவன் எங்கே ஷாக் அடித்தாலும் ஷாக்கு தானே. இங்கே அவர் வயரை தான் டச் பண்ணுறாரு, அதுவும் டெஸ்டரை வச்சு. இப்போ இதுக்கு 2 ரீசன் இருக்குது. ஃபஸ்ட்டு ரீசன் டெஸ்டர் வந்து வீணாக போயிருக்கலாம், அதனால் ஷாக் அடிச்சிருக்கோம். 2வது ரீசன் அது உங்களுக்கே தெரியும். அதை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை நான் சொல்ல போகிறதில்ல. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்திருந்தால் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும், தமிழ்லைனில் ரஜினிகாந்த் அண்ட் விஜய் அவர்களோட ரியல் ஃபோட்டோஸை யூஸ் பண்ணியிருப்பேன் ஹியூமன்ஸோட ரெஃபரன்ஸுக்கு. நிறைய பேர் ட்ரிகர் ஆகிருப்பீங்க. அப்படி ட்ரிகர் ஆகிருந்தால் சாரி. எனக்கு தெரிஞ்ச அவங்களும் ஹியூமன்ஸ் தான், வித் டேலண்ட், ஃபேம் அண்ட் மணி. ரைட்டு, இத்துடன் கடையை சாத்திரி கிளம்பும்போது உங்கள் நான். அவங்களுக்கு ஷாக் அடித்த ரீசன் என்னென்னா செப்பல் போட்டிருந்துருக்க மாட்டார். அதனால் அவர் வழியாக கரண்ட் கிரவுண்டுக்கு போகிருக்கோம். அதனால தான். ஸோ நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, எலக்ட்ரிஷியன்லாம் வேலை பார்க்குறப்ப ஷூஸ் ஆர் செப்பல் போட்டிருப்பாங்க. நீங்கள் ஏதாவது வீட்டில் எலக்ட்ரிக்கலை சரி பண்ணுறான்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் ஷூஸ் ஆர் செப்பலை போட மறந்துடாதீங்க. அப்புறம் இந்த வீடியோ அனுப்புகிற ஃப்ரெண்டு யாருன்னா